வணக்கங்க. இன்னைக்கு நாயுருவி செடிய பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த நாயுருவி செடி வந்து ரோட்டோரங்கள்ல, காட்டுக்குள்ளேயெல்லாம் நெறையாவே மொளச்சு கிடக்குங்க. இதனோட நன்மை நெறையா இருக்கு. இது வந்துட்டு பித்தம் இருக்கிறவங்க, குடல் புண்ணு இருக்கிறவங்கலாம் வந்துட்டு இத அரைச்சு மோர்ல கலந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லாயிருங்க. அதுக்கப்புறம் நம்ம முன்னோர்கள்லாம் வந்துட்டு நாய் கடிக்கு கூட இந்த தழைய தான் வந்து பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா, இந்த தழைய பொறிச்சு, கசக்கி அந்த இடத்துல கட்டிட்டோம் அப்படின்னா வந்து கிருமி வந்து பரவாம இருக்குமாம். இப்பயுமே யாராவது நாய் கடிச்சிருச்சுன்னா, இந்த கடிச்ச இடத்துல நாயுருவி தழைய பொறிச்சு கசக்கி கட்டிட்டோம் அப்படின்னா இன்ஃபெக்ஷன் ஆகாது. உடனடியா ஹாஸ்பிட்டல் போய் இன்ஜெக்ஷன் பண்ணிக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றிங்க.